அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சங்குப்பூவின் நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சங்குப்பூ உட்கொள்வது மூளையில் அசிட்டைல் கொலைன் என்ற வேதிப்பொருளின் அளவை அதிகரிக்கிறது என்பதை காட்டுகிறது. நல்ல மூளை ஆரோக்கியத்திற்கு அசிட்டைல் கொலைன் அவசியம். மூளையில் உள்ள உயர் அசிட்டைல் கொலைன் அளவுகள் வயது தொடர்பான நினைவாற்றல் இழப்பை குறைத்து நினைவாற்றலை மேம்படுத்துவதாக அறியப்படுகிறது. புற்றுநோய்களுக்கு எதிராக போராடும். சங்குப்பூ புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை கொண்ட பொருட்கள் உள்ளன. சங்குப்பூ தேநீரை உட்கொள்வது புற்றுநோயை எதிர்த்து போராடுவதில் சில பங்கை கொண்டிருக்கலாம். இது புற்றுநோய் செல்களுக்குள் நுழைந்து அவற்றின் வளர்ச்சியை தடுக்கிறது. அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள். சங்குப்பூ டீயை உட்கொள்வதால் உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கலாம். உடல் வலி, ஒற்றை தலைவலி, காயங்கள் மற்றும் தலைவலியால் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கும். இரத்த அழுத்தத்தை குறைக்கும். சங்குப்பூ தேநீர் உட்கொள்வது இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும். உயர் இரத்த அழுத்தம் உள்ள நபர்கள் இதை உட்கொள்ளலாம். சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். சங்குப்பூவில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. இது தோல் வயதான செயல்முறையை மெதுவாக்கும், முன்கூட்டிய வயதை தடுக்கும் மற்றும் ஒட்டுமொத்த தோல் தொனி மற்றும் அமைப்பு மேம்படுத்த உதவும். முடி ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். சங்குப்பூ மயிர்கால்களுக்கு ஊட்டமளிக்கிறது, முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது, முடி உதிர்வை குறைக்கிறது மற்றும் முடி நரைப்பதை மெதுவாக்குகிறது. சங்குப்பூ பல முடி ஷாம்புகள், கண்டிஷனர்கள் மற்றும் பிற முடி தயாரிப்புகளில் ஒரு மூலப்பொருளாகவும் பயன்படுத்தப்படுகிறது. செரிமானத்திற்கு உதவும். சங்குப்பூ தேநீரில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வயிற்று தசைகளை தளர்த்தவும் செரிமானத்திற்கு உதவுகிறது. இது குடலில் புழுக்களின் வளர்ச்சியை தடுக்க உதவுகிறது. இரத்த சர்க்கரையை சீராக்கும். சங்குப்பூ தேநீர் நீரிழிவு மேலாண்மைக்கு உதவும். இது இரத்த ஓட்டத்தில் சர்க்கரையை உறிஞ்சி இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கு மருந்துகளுடன் சேர்த்து எடுத்துக்கொண்டால் தேநீர் நன்மை பயக்கும். இது போன்ற நிறைய வீடியோ உங்களுக்கு வேணும்னா அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பை பாய்.